வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு இந்தியா சமையல். இன்றைக்கி வீடியோவில் ரெண்டு பொருளை வச்சு சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். அதில் 1 கப் அளவுக்கு நான் பொட்டுக்கடலை, நல்லா வறுத்த பொட்டுக்கடலையாக சேர்த்துக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். இப்போ 1 கப் பொட்டுக்கடலை சேர்த்தாச்சு. ஏலக்காய் 4 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். 1 கப் பொட்டுக்கடலைக்கு நான் 1/2 கப் சுகர் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதை வேறொரு பவுலில் மாற்றிக்கிடலாம். இப்போ நம்ம மாற்றியாச்சு. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கிடலாம். அதில் 4 டீஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா சூடாகணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா சூடு பண்ணியாச்சு. இப்போ இந்த பொட்டுக்கடலை மாவோட கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிடலாம். இப்போ நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த சூடோடையே நம்ம உருண்டை பிடிச்சிக்கிட்டால் நம்ம உருண்டை பிடிக்க வரும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நெய் சேர்த்துக்கிடலாம். இப்போ நெய் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா டைட்டாக பிடிக்கிறாப்புல நம்ம பிடிச்சிக்கிறணும். இல்லைன்னா நல்லா உதிர்ந்து வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா டைட்டாக பிடிச்சாச்சு. இந்த மாதிரி மீதம் இருக்க மாவையும் நம்ம உருண்டை பிடிச்சிக்கிடலாம். ஈஸியாகவே பண்ணிடலாம். டக்குன்னு ஏதாவது ஒன்று சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா பொட்டுக்கடலையும் ஜீனி இருந்தால் போதும். இந்த நெய்யை வச்சு நம்ம சிம்பிளாக பண்ணிடலாம். சூப்பராக நம்ம ரெடி பண்ணியாச்சு பொட்டுக்கடலை உருண்டை. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாக்கில் வச்ச நிமிஷத்துலேயே சூப்பராக கரையும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைகளுக்கு சிம்பிளாக இந்த மாதிரி பண்ணி கொடுத்துடலாம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறு ஒரு